Hello friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம basil ginger pepper tea எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஹெல்தியான ஒரு drink. உங்களோட immunity-யை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். இத டெய்லி காலைல குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது உங்களோட weight loss அப்புறமா உங்களோட digestion-ஐ நல்லாவே improve பண்ணும். ரொம்ப ஈஸியா பண்ணிரலாம். ரொம்ப கம்மியான ingredients தான் தேவை. இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் போய் ஃப்ரெஷ்ஷாக பேசில் லீவ்ஸ் பறிச்சிடலாம். நல்லா ஃப்ரெஷ் அண்ட் டெண்டர் லீவ்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா ரிசல்ட்ஸ் இருக்கும். இதை நல்லா க்ளீன் வாஷ் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிடுங்க. அதில் 2 கப் தண்ணி சேர்த்துருங்க. கடைசி வரைக்கும் ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. தண்ணி லைட்டாக பாயில் ஆனதும் ஒரு 4லேருந்து 5 பேசில் லீவ்ஸை சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் பாயில் ஆகட்டும். இப்போ 2 நிமிஷம் நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி இடித்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கோங்க. இது அகெயின் ஒரு 2 நிமிஷம் நல்லா பாயில் ஆகட்டும். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் நல்லா இறங்கிட்டு இருக்கு. நம்ம இந்த டீக்கு எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட்டுமே சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த பேசில் ஜிஞ்சர் பெப்பர் டீ எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியண்ட் இல்லாமலே சூப்பராக தான் இருக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம ஆட் பண்ண இஞ்சி மிளகு பேசிலோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா ஒன்றா கலந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருங்க. இது அப்படியே ஒரு 10 செகண்ட் போல் இருக்கட்டும். 10 செகண்டுக்கு அப்புறமா இந்த பேசில் ஜிஞ்சர் பெப்பர் டீயை வடிகட்டிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இது டெய்லி காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணியாச்சு. ரொம்ப ஒரு ஹெல்தியான ட்ரிங்க். உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த பேசில் ஜிஞ்சர் பெப்பர் டீ ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷ்ல பார்க்கணும்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்க. சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.